ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஹோம்லி பிரின்சஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, நைட் ஆனால் ரொம்ப இருமல் வருது, அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறீங்க இந்த சளியால் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு ரிசல்ட் தரும் குழந்தைங்களுக்கு. முக்கியமாக பார்த்திங்கன்னா அடிக்கடி கிளைமேட் சேஞ்ச் ஆனாலும் சரி, இல்லை நார்மலாக இருக்கும்போது திடீர்னு ஒரு வாரம் நல்லா இருப்பாங்க, ஒரு வாரம் மறுபடியும் சளி பிடிச்சிரும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் இந்த ஹோம் ரெமெடி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். பர்சனலாக என்னோட சன்னுக்கு இது ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி இது கோல்டுக்காக. ஸோ வாங்க இதுக்கு என்னெல்லாம் பொருள் சேர்த்துருக்கேன்னு நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இப்போ இந்த கஷாயம் செய்கிறதுக்காக நான் இந்த அளவுக்கு பட்டை எடுத்துருக்கிறேன். அது கூட ஒரு 4 மிளகு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு. இதை நான் நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். இப்போ என்னோடய பையனுக்கு இப்போ 5 வயசு ஆகுது. நான் கோல்டு டைமில் அவனுக்கு நிறைய ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணியிருக்கேன். அது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதில் இதுவும் ஒன்று பெஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா துளசியும் அப்புறம் கொய்யா இலை இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு நல்ல ஒரு ரொம்ப முத்தின இலை இருக்கக்கூடாது, ரொம்ப பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு 3 இலை பறிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த துளசி, அதில் அந்த விதை மாதிரி பூ மாதிரி இருக்குல்ல துளசி, அதோடு சேர்த்தே நீங்கள் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா தட்டினதுக்கப்புறமா ஒரு 2 கிளாஸ் தண்ணியில் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா பாயில் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கோல்டு டைமில் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம், பயப்படவே தேவையில்லை. ஸோ நான் ஒரே ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா பாயில் பண்ணி விடுங்க, நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த 2 கிளாஸ் தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகி சுண்டி 1 கிளாஸ் அளவுக்கு வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ணி குழந்தைக்கு வெறும் வயிற்றில் காலையில் தூங்கி எழுந்தது ப்ரஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு குடிக்க சொல்லுங்கள். இப்போ என்னோடய பையனுக்கு பார்த்திங்கன்னா 5 வயசு ஆகுது. அவன் மென்னும் சாப்பிடுவான். ஒரு சில பொருள் நான் மென்று சாப்பிட சொல்லி கொடுப்பேன். அதை நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ குழந்தைங்க மென்று சாப்பிட பிடிக்காது, அடம் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் தண்ணியாக கொதிக்க வச்சு கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கடகடன்னு குடிச்சிருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குறது பெஸ்ட்டு. ஃபைனலாக அதில் இருக்கிற சக்கையில் என்ன பண்ணணும்னா கஷாயம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா அவங்க தலையை சுற்றி நீங்கள் திருஷ்டி சுற்றி போடுற மாதிரி இந்த பக்கம் லெஃப்ட் சைடு 3, ரைட் சைடில் 2 இந்த மாதிரி சுற்றி நீங்கள் போட்டுட்டு தூரமாக போட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். இந்த கஷாயத்தை நீங்கள் வாரத்தில் கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு 3 நாள் கொடுங்க. காலையில் நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த கஷாயம் கோல்ட் அண்ட் காஃபை சரி பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் குழந்தையோட இம்யூனிட்டி பவரையும் இன்க்ரீஸ் பண்ணும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இன்னொரு வீடியோ பார்க்குறேன். உங்களுக்கு எந்த மாதிரி பேபி கேர் வீடியோ வேணும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.